என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பதறாதம்மா, உன்னை காப்பாத்த வருவாடா ஆண்டாளம்மா. இன்னும் என்னென்ன குடும்பங்களை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல. ரிவ்யூ பார்த்து படம் பார்க்காதீங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணியே இந்த படத்தை பார்த்தது பிறகு ரிவ்யூ பார்த்துட்டே வந்திருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் பண்ண வச்ச ஒரு படத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்கவே போகிறோம். படத்தோட பேரு பச்சன், மிஸ்டர் பச்சன். இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். பட் அப்போ முடியல. சரி, இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்பயாச்சும் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இந்த படத்துக்கு நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் இந்த படத்தை பார்க்கவே ஆரம்பிச்சேன். அதாவது 0 எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் -100 எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல பார்த்தேன். அப்படி பார்த்து இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னா மயிறு மாதிரி இருந்ததுயா. வெல்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோல நம்ம மிஸ்டர் பச்சனோட ரோஸ்ட் தான் பார்க்க போறோம். இந்த ரோஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த படத்தை யாரும் பார்க்காம போனீங்கனாலோ இல்ல ஆல்ரெடி உங்க மொபைல்ல ஏற்றி வச்சிருந்தா அதை டெலீட் பண்ணாலும் அதுக்கு நாங்க எந்த வித பொறுப்பும் கிடையாது. இதை யாருக்கு சொல்ற? புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். இந்த படத்தோட ஒன்லைன்குள்ள போறதுக்கு முன்னாடி எந்த வித நல்ல விஷயம் பண்ணாலும் எங்க அம்மா ஸ்வீட் சாப்பிட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்தோட ஒரு நல்ல விஷயத்தை பத்தியே முதல்ல ஆரம்பிப்போம். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்ல இருந்து கைதி அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து ஹிந்தியில ரீமேக் பண்ணாங்க. அதுல அஜய் தேவகன் வேணும்னே இந்த படத்தை கொண்டு எடுக்கணும் அப்படின்ற மாதிரியே ஒரு கிண்டி இருப்பாங்க. தமிழ் ஆடியன்ஸ் நம்மளுக்கு வலிச்சுதான் தெரியல, பட் நம்ம தலைவர் ரவி தேஜாக்கு ரொம்ப வலிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உடனே எடுக்கிறண்டா ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட்ல இருந்து ஒரு படத்தை எடுத்து நம்ம தெலுங்குல இப்போ ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த பச்சன் படம் ஹிந்தியில ரெய்ட், ஹிந்தியில ரெய்ட் அப்படின்ற ஒரு படத்தோட ரீமேக் தான். சோ இந்த ரீமேக்கை பார்த்ததுக்கு அப்புறம் இப்பதான்டா என் மனசே புதுகரமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. சோ இப்போ படத்தோட ஒன்லைனை பத்தி பார்ப்போம். சோ ஹீரோ இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஒரு ஹானஸ்டான ஆபீசர். சோ இவர் போகக்கூடிய ஒரு ரைடு மூலமா இவரோட வேலையை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஊருக்கு வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப்பை வச்சுட்டு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. சோ இந்த சமயத்துல ஹீரோக்கு திருப்பி ஒரு அசைன்மெண்ட் வருது. ஒரு பெரிய புள்ளியான வில்லன் வீட்ல ரைடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஹீரோ போய் அங்க ரைட் பண்றாரு. அந்த ரைடு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுதா இல்ல என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தோட ஹீரோவான ரவி தேஜாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, மனுஷன் ஒரு மொக்க படம் இல்ல, நடிக்கிறது பூராவே மொக்க படமா தான் நடிச்சு வச்சிருப்பாரு. ஆக்சுவலி இவரு கரெக்டான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்காரு. இவரை கொண்டாடக்கூடிய ரசிகர்களும் இவர் வச்சு படம் எடுக்கக்கூடிய டேரக்டரும் தான் இவரு சரியான ரோல் கொடுக்காம சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. இவரை டைரக்ட் பண்ற டேரக்டரும் சரி, இவரை ரசிக்கிற ஃபேன்ஸ் இவர் எல்லாமே இவர் பெரிய மாஸ் ஹீரோ, இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா தலைமை என்னமோ ட்ரை பண்றது பாலையாவோட ரோலுக்கு தான். నేను విలయం, నేను ప్రళయం, నన్ను ముట్టుకోలేవు, నన్ను తట్టుకోలేవు. நெக்ஸ்ட் பாலையாவும் நம்ம வந்துடணும் அப்படின்றதுக்காகவே தலைவன் ட்ரை பண்ற மாதிரி தான் ஒரு படத்துலயும் பண்ணி வச்சிருப்பாரு. நீ சொன்ன மாதிரி நான் மந்திரவாதி தான், ஆனா பேசியோ வித்த காட்டியோ படைக்கிற மந்திரவாதி இல்ல, மேட்டர் உள்ள மந்திரவாதி. இந்த படத்தை நான் -100 எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல மட்டுமே பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, எனக்கு ரவி தேஜா மட்டும்தான் இந்த படத்துல நடிக்கிறாருன்றது தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல தான் நான் ஆல்ரெடி ஒன்லைன்ல சொல்லியிருப்பேன்ல, ஒரு பெரிய புள்ளி வீட்டுல போய் ரைடு பண்ணுவாங்க, அந்த பெரிய புள்ளி தான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயும் இந்த வில்லன் கேரக்டரை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. வில்லன் யாருன்னா ஜெகபதி பாபு. அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. இந்த ஒரு ஷாக்கை நான் எதிர்பார்க்கவே இல்லடா. டே, ஜெகபதி பாபு படத்துல இருக்காருன்னு எனக்கு படம் பார்க்கும்போது தான் தெரியுது. ஜெகபதி பாபு ராக்கு, ஐ எம் ஷாக்கு. கேட்கவே கிரிஞ்சா இருக்குல்ல. இப்படிதாங்க இந்த படம் பார்த்ததுல இருந்து நேத்துல இருந்து இப்படியே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு கிரிஞ்சாதான் ஒரு டேலாக்கும் வந்துகிட்டு இருக்கு. முதல் முறையா ஆம்பளையா பிறந்ததுக்கு வருத்தப்படுற மாமா, இதே நான் பொண்ணா பிறந்திருந்தேன். ஜெகபதி பாபுவே ஒரு மாதிரியான ரவி தேஜாவோட கேட்டகரியில தான் வருவாரு. ஸோ அது எப்படி அப்படின்னா, எப்படி ரவி தேஜா தன்னை பாலையாவா ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டு இருக்க படங்கள், அதை தெரியாம அவரை வச்சு மாஸ் படம் எடுக்கிறேன்னு சுத்தக்கூடிய டேரக்டர்கள், இந்த வரிசையில நம்ம ஜெகபதி பாபுவும் வச்சு மாசான ஒரு வில்லன் ரோல் கொடுக்கணும் எல்லா டேரக்டருமே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஜெகபதி பாபு பண்ற வில்லன் ரோலை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே. சிவப்பு மல்லி தோட்டம் தான், சாயங்கால நேரம் தான், சிவப்பு மல்லி தோட்டம் தான். யார் சாமி இவன்? ஆக்சுவலா இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இல்ல கோலிவுட் இண்டஸ்ட்ரியா எடுத்துக்கோங்க, இல்ல பாலிவுட், இல்ல இந்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியே எடுத்து பாத்தீங்கன்னா, கமர்ஷியல் படம் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கதையை எடுத்துப்பாங்க. அந்த கதை படத்தோட ஒரு 1.5 மணி நேரம் கதையா தான் இருக்கும், இல்ல 1.25 மணி நேரம் கதையா இருக்கும். அப்போ மீதி இந்த படத்தை எப்படா 2.5 மணி நேரத்துக்கு தேத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ½ ஹவருக்கு காமெடி ஹீரோயின் இப்படின்னு வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்துல என்ன பண்ணிருக்கானுங்க அப்படின்னா, இந்த படத்தோட டோட்டலா இந்த படத்தோட கதை 40 நிமிஷம் தான் வரும். அப்போ மிச்சத்தெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா பேட்ச் ஒர்க் தான். என் ஒய்ஃப் பேரு ஸ்பர்ஷா.
The touch. தொட்டிங்கன்னா ஷாக் அடிக்கும். என்னடா டயலாக் இது? படத்துல பேட்ச் ஒர்க் பண்ணி பார்த்துருக்கேன். பேட்ச் ஒர்க்ல படம் பண்ணி இன்னைக்கு தான்டா பாக்குறேன். புரியல. பேக் டு த ஒன்லைன். ஹீரோ ஒரு ரைடுக்கு போவாரு. அந்த ரைடு மூலமா அவருக்கு சஸ்பெண்ட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுதான் படத்தோட முதல் 10 நிமிஷம். அதுக்கப்புறம் திரும்பி ஹீரோவை ரைடு பண்ண கூப்பிடுறாங்க ஒரு பெரிய புள்ளிய. அவரு தான் இல்ல. அதுக்கப்புறம் ஒரு பேர் ரைடு பண்ணாரா இல்லையா இப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுதான் படத்தோட செகண்ட் ஹாஃப்லயே ஒரு ஆஃப். அப்போ மீதி இருக்க எல்லாத்தையுமே இவங்க பேட்ச் ஒர்க் மட்டும் தான் பண்ணியிருப்பானுங்க. இந்த படத்துல பேட்ச் ஒர்க் பண்ண வந்த அந்த குமார் யாரு இல்ல குமாரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா. பயப்படாதீங்க, நானும் இப்படிதான் சாக்கானேன். ஆனா அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சிட்டு பார்க்கும்போது அவங்க ராஷ்மிகாவோட மூஞ்சி சாடையில இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தான். கேரக்டருமே ராஷ்மிகா மாதிரியே டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு ராஷ்மிகாவே பரவாயில்லடா டே. బాండనక బండి గట్టి బదారు బండ్లు గట్టి ఏ బండ్ల వస్తు కొడుకో சில்றல்ல போங்கடி. ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ற ஒரு சீன் தான் இந்த படத்துல இருக்கும். ஹீரோயினோட சைக்கிள்ல ஹீரோயின் சேர மாட்ட, அதை வந்து ஹீரோ எடுத்து விட, இப்படிதான் இவங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டே நடந்து காதல் மலர இப்படின்னு சொல்லிதான் இந்த படத்துல பேட்ச் ஒர்க்கிங்கே பண்ணிருப்பானுங்க. என்ன இதெல்லாம் மெமரிஸ். ஒரு 50 வயசுக்கு அப்புறமா உன் தாத்தா என் பின்னாடி எப்படி சுத்தினான் தெரியுமான்னு உன் பேர பசங்களுக்கு சொல்ற மெமரிஸ். தயவு செஞ்சு என் பின்னாடி வராதீங்க, எனக்கு சங்கடமா இருக்கு. போம்மா. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆல்ரெடி பேட்ச் ஒர்க்காக போயிட்டு இருக்கிறனால அப்போ நிறைய பாட்டெல்லாம் போட்டு தாக்குன்னு தாக்குறாங்க. சரி ஓகே. பட் செகண்ட் ஹாஃப்ல தான்டா கதையே ஆரம்பிக்குது. பாட்டுன்னு கண்ட இடத்துலலாம் பிளேஸ்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஹீரோ எங்கேயோ ரைட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. பாட்டுக்கு அமெரிக்கா போய் டூயட் ஆடிக்கிட்டு இருப்பாரு. என்னடா இது, போங்கடா. ஆக்சுவலாகவே இந்த தெலுங்கு படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட் குள்ளேயே தான் இயங்குறாங்க. ஒரு காமெடி, அதுக்கப்புறம் ஒரு சீனு, ஒரு ஃபைட்டு, ஒரு சாங்கு. காமெடி சீனு ஃபைட்டு சாங்கு, காமெடி சீனு ஃபைட்டு சாங்கு. முடியல தலைவரே. இந்த பச்சன் என்ன விட அழகா இருக்கானா என்ன? சே அவன் பாரு எப்படி வியாதி வந்த மாதிரி இருக்கான். ஜோக் இல்லையா? இந்த படத்தை ஒரு பேன் இந்தியாவா கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக படத்துல அன்வான்டா ஹிந்தியை தூக்கி உள்ள நுழைச்சிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம ஹீரோவோட கேரக்டருக்கு ஹிந்தி பேரும், ஹீரோவோட ஃபேமிலியே ஹிந்தி படங்களை பார்த்தோம். அவங்க அப்பா பெரிய அமிதாப் பச்சன் ஃபேனும், இவங்க வேற ஹிந்தி பாட்டா பாடி கொள்றதும், இது எல்லாமே இந்த படத்துல வேணும்னே மார்க்கெட்டிங் பண்ற அப்படின்ற பேர்ல ஹிந்தியை உள்ள தூக்கி திணிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஐயோ அது யாரு? ஸோ ஃபைனலி இந்த படத்தை இதுக்கு மேலே அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கலாம். அடிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அடிவாங்கிற அளவுக்கு அவங்கிட்ட நிறைய தெம்பு இருந்தாலும் அடிக்கிற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இல்லை. அதனால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு ரோஸ்ட்ல சந்திப்போம். லவ் யூ ஆல். சியர்ஸ். சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் கரைஞ்சு போச்சு, பறந்து போச்சு. நினைக்காத இடத்துல நான் சேர்ந்து புட்ட குந்திக்கு நிற்கேன். ஏண்டா கேக்குறியா? விஷயம் புரியறதுக்குள்ள மசரும் போச்சே என் ஆண்டாளம்மா. ஓ